நம்ம வீட்ல எல்லாம் பெரிய பெரிய தையல் மிஷின் இருக்கும். அதை நகர்த்தறக்கும் சரி, அதை மூவ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம் ஒருத்தங்களா மூவ் பண்றதுக்கு. அதுல ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கூட சில டைம்ல ஜாம் ஆயிடும், இல்ல கால் வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நாப்தோல் தமிழ்ல உங்களுக்காகவே சூப்பரான மினி ஷிவிங் மிஷின் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மினி ஷிவிங் மிஷின்ல ஒரு த்ரெட்டிங் பின் இருக்க போகுது. இது ரொம்பவே ஹேண்டியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஈஸியாவும் நீங்க கிளாத்ல ஸ்டிச் பண்றதுக்கும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இதுக்கு பேட்டரி எதுவுமே தேவையில்லை அப்படிங்கறதுனால ஈஸியா நீங்க உங்க கையாலேயே ஸ்டிச் பண்ண போறீங்க. சிங்கிள் பிரஸ்ல நீங்க ஸ்டிச்சஸ் எல்லாம் கொடுக்கறதுனால ஈஸியா இருக்க போது. உங்களுடைய சாரி ஆகட்டும், இல்ல எந்தாவது பார்டர் ஸ்டிச் பண்ணணும்னாலும் சரி, ஆல்டர் பண்ணணும்னாலும் சரி, எந்த விதமான மெட்டீரியலா இருந்தாலும் இதுல பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் ஆக போகுது. லினன் மெட்டீரியலா இருக்கலாம், இல்ல காட்டன் மெட்டீரியலா இருக்கலாம், அதே மாதிரி உங்களுக்கு சில்க் மெட்டீரியலா இருக்கலாம். எல்லா மெட்டீரியலும் ஈஸியா உங்க குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ் கூட பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் பண்ண முடியும். சாரி ஆகட்டும், பேக்ஸ் ஆகட்டும், ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், எல்லாமே சைட்ல நீங்க ஸ்டிச்சஸ் அடிக்கணும்னா பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஸோ சீக்கிரமா கால் பண்ணி ஆர்டரையும் உடனடியாக பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம வீட்லலாம் தையல் மிஷின் இருந்துகிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இவ்வளோ பெரிய தையல் மிஷின் இருந்துச்சுன்னா இதை எங்க வைக்கிறது, நிறைய ஸ்பேஸ் எடுக்கும். அது மட்டும் இல்லாம இதை இழுத்துட்டு போறது இல்ல யூஸ் பண்றது கஷ்டமா இருக்கும். நாப்தோல் தமிழ்ல மினி சூயிங் மிஷின், தையல் மிஷின் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்க போது, ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இது யார் வேணாலும் எங்க வேணாலும் பயன்படுத்தலாம். இங்க பாக்குறீங்க டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ்ல நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்க ஸ்டேப்லர் எப்படி யூஸ் பண்றீங்களோ அந்த மாதிரி தான் இதையும் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வேற ஒரு மெட்டீரியல் நீங்க வச்சா கூட ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. எந்த விதமான கஷ்டம் இல்லாம, எந்த விதமான பிரச்சனை இல்லாம நீங்களே பாத்துருக்கீங்க எந்த அளவுக்கு ஈஸியா நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சோ நீங்களும் அதே மாதிரி ரொம்ப ஈஸியா ஸ்டிச் பண்ணிக்கலாம். எந்த விதமான கஷ்டம் இல்லாம ரொம்பவே டைட்டாவே பின்னாக போகுது, பிரச்சனையே எல்லாமே இருக்க போகுது. சோ உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா காயத்ரி, ஒரு பிரச்சனையுமே இருக்க போறது இல்ல. எவ்வளவு ஈஸி அப்படிங்கறது நாங்களே எங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியாது. பட் நாங்களே எந்த அளவுக்கு ஈஸியா செய்யறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களாலையும் செய்ய முடியுங்க. எங்களுக்கு தெரியாத எங்களாலே செய்ய முடியும் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு அனுபவம் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா நல்லாவே ஸ்டிச் பண்ண முடியுங்க. ஒருவேளை இது நீங்க வாங்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ரகிளா இருக்குன்னா கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்படத்தான் செய்வோம். பட் அதை ரெகுலரா நீங்க பண்ணதான் உங்களுக்கு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகுறது. அது மட்டும் இல்லாம ஸ்டிச் பண்றதுக்கான அந்த ஸ்டைலுமே பாத்தீங்க அப்படின்னா இம்ப்ரூவ் கூட ஆகும் இல்லையா? கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம ரஜுன், இதுல நம்ம பெரிய பெரிய பட்டுப்பாவடெல்லாம் தைக்கலாம் அப்படின்னு நாங்க சொல்லல. ஆல்டரேஷன் ஒர்க் இருக்கு, சின்னதா அது ஒரு தையல் போடணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்ல நீங்க ஈஸியா பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம 60% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்ண போறீங்க. இந்த மாதிரி பாக்கெட் எல்லாம் கண்டிப்பா தையல் விட்டு போறது, அதே மாதிரி குழந்தைங்களோட யூனிஃபார்ம்ல தையல் விட்டு போறது. யூனிஃபார்ம் குழந்தைங்களுக்கு நம்மளுக்கே தெரியும். நம்ம சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா அந்த பைஜாமா 10 வாட்டி தையல் விட்டு போவோம், அதே மாதிரி பாக்கெட் 10 வாட்டி கிழிஞ்சு போவோம். நம்ம பண்ற கூத்து நம்மளுக்கே தெரியும். நம்ம குழந்தைங்களும் அதே பண்ணும்போது அவங்க மேல கோவப்படாம ஈஸியா நீங்க இதை பண்ணிக்கலாம். ஜெனரலா ஒரு டெய்லர் கிட்ட எல்லாம் போனோம்னா நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா கொடுக்கறது செலவு மட்டும் இல்லாம டைம் டேக்கிங் ப்ராசஸ். போய் கொடுத்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு மறுபடியும் வரது. ஒரு சில பேர் சீக்கிரமா கொடுத்துருவாங்க, ஒரு சில பேர் 1 மணி நேரம் கழிச்சு வாங்க, 2 மணி நேரம் கழிச்சு வாங்கன்ட்டு கதை சொல்லுவாங்க. ஆனா இப்போ நீங்க 399க்கு ஷாப்பிங் பண்ற இந்த ஒரு பொருள் உங்களுக்கு ரொம்ப ஹேண்டியா இருக்க போகுது. ஸ்பெஷலி குழந்தைங்களுக்காக. ஸ்கூலுக்கு காலையில எந்திரிச்சு போகும்போது தான் தெரியுது மண்டே காலையில ஒயிட் ட்ரெஸ் கிழிஞ்சிருக்குன்னு. ஆனா இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா மண்டேவா இருக்கட்டும், டியூஸ்டேவா இருக்கட்டும், எந்த ஒரு காலையில இருந்தாலும் டக்குன்னு உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன தையல் வர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துடலாம் இல்லையா? கண்டிப்பாங்க. இந்த மாதிரி உங்களோட ஷர்ட் கொஞ்சம் லூஸா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா, அது கொஞ்சம் டைட் பண்ணும் அப்படின்னா அதுக்குமே இது பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ஈஸியா உங்களால செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம எல்லா ஆல்ட்ரேஷனுமே செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்க போகுது. பிடிச்சிருக்கு அப்படின்னா வாங்கலாம். எஸ், கண்டிப்பா. பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வெளியில போனீங்கன்னா மார்க்கெட்ல 739 ரூபாய் கொடுக்கணுமா? கண்டிப்பா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. 739 ரூபாய் கொடுக்க வேண்டாம். இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க வெறும் 399 ரூபாய்க்கு 60% டிஸ்கவுண்ட்ல உங்களுக்காக கிடைச்சிட்டு இருக்காங்க. தெளிவா உங்களுக்கு பாருங்க, தெளிவா இந்த பிரைஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா வாங்கலாம். எஸ், கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, பட்டுப்பாவடை இருக்கும், அது கொஞ்சம் லூஸ் ஆயிருக்கும், அது நீங்க தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸா இருக்கட்டும், இது எல்லாமே நீங்க ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இந்த மாதிரி சின்ன ஒரு ரிப்பேர் ஒர்க் பண்ணணும்னா கூட ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இந்த மாதிரி இங்க எல்லாம் ஸ்டிச்சஸ் ஏதாவது கிழிஞ்சிருச்சுனா கூட நீங்க ஈஸியா இதெல்லாம் பண்ணலாம். இந்த ஒரு மிஷின் பாத்தீங்கன்னா மினி தையல் மிஷின் அப்படின்னு நாங்க சொல்றோம். 60% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்ண போறீங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க எந்த அளவுக்கு 60% டிஸ்கவுண்ட்ல கொடுத்து நாங்க ரெடியா இருக்கோம் இல்லையா? கண்டிப்பா காயத்ரி, எம்ஆர்பி 1000 ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி பெரிய தையல் மிஷின் வச்சுட்டு அது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்த்துறதுக்கு கஷ்டப்படுறீங்களா, இல்ல அதுக்கு பெரிய இடம் தேவைப்படுதுன்னு கஷ்டப்படுறீங்களா, இல்ல அந்த தையல் மிஷின் மிதிக்கிறதுனால கால் வலி வருது, இடுப்பு வலி வருது, கை வலி வருதுன்னு கஷ்டப்படுறீங்களா, அதெல்லாம் ஒரு ஓரமா எடுத்து வைங்க. இந்த ஒரு மினி தையல் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சின்ன பேட்ச் ஒர்க் உங்களால பண்ணலாம். உங்களோட பழைய சாரி, உங்களுக்கு பிளெயின் சாரி ரொம்ப பழசா இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் புதுசா ஆல்டரேட் பண்றதுக்கு பிடிக்க போகுது. பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.
நம்ம வீட்ல எல்லாம் பெரிய பெரிய தையல் மிஷின் இருக்கும். அதை நகர்த்தறக்கும் சரி, அதை மூவ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம் ஒருத்தங்களா மூவ் பண்றதுக்கு. அதுல ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கூட சில டைம்ல ஜாம் ஆயிடும், இல்ல கால் வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நாப்தோல் தமிழ்ல உங்களுக்காகவே சூப்பரான மினி ஷிவிங் மிஷின் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மினி ஷிவிங் மிஷின்ல ஒரு த்ரெட்டிங் பின் இருக்க போகுது. இது ரொம்பவே ஹேண்டியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஈஸியாவும் நீங்க கிளாத்ல ஸ்டிச் பண்றதுக்கும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இதுக்கு பேட்டரி எதுவுமே தேவையில்லை அப்படிங்கறதுனால ஈஸியா நீங்க உங்க கையாலேயே ஸ்டிச் பண்ண போறீங்க. சிங்கிள் பிரஸ்ல நீங்க ஸ்டிச்சஸ் எல்லாம் கொடுக்கறதுனால ஈஸியா இருக்க போது. உங்களுடைய saree ஆகட்டும், இல்ல எந்தாவது பார்டர் ஸ்டிச் பண்ணணும்னாலும் சரி, ஆல்டர் பண்ணணும்னாலும் சரி, எந்த விதமான மெட்டீரியலா இருந்தாலும் இதுல பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் ஆக போகுது. லினன் மெட்டீரியலா இருக்கலாம், இல்ல காட்டன் மெட்டீரியலா இருக்கலாம், அதே மாதிரி உங்களுக்கு சில்க் மெட்டீரியலா இருக்கலாம். எல்லா மெட்டீரியலையும் ஈஸியா உங்க குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ் கூட பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் பண்ண முடியும். saree ஆகட்டும், பேக்ஸ் ஆகட்டும், ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், எல்லாமே சைட்ல நீங்க ஸ்டிச்சஸ் அடிக்கணும்னா பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஸோ சீக்கிரமா கால் பண்ணி ஆர்டரையும் உடனடியாக பிளேஸ் பண்ணுங்க. சாதாரணமா நம்ம வீட்ல தையல் மிஷின் இருக்குன்னா இந்த மாதிரி தான் பெரிய தையல் மிஷின் வச்சிருப்போம். நிறைய ஸ்பேஸ் எடுக்கும், இது யூஸ் பண்றது கஷ்டம், மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஆனா இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? இங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷன் தாங்க. ஜஸ்ட் நீங்க ஸ்டாப்லர் எப்படி ஸ்டாப் பண்ண போறீங்களா அந்த மாதிரி ஈஸியா உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு ஈஸியா உங்களால ஸ்டாப்லர்ல வச்சு யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கறத மினி தையல் மிஷின் ரொம்பவே சுலபமா இருக்க போது. உங்களோட குர்த்தியை நீங்க வந்து இந்த மாதிரி பெர்ஃபெக்ட்டா நீங்க பண்றதுக்கு ஈஸியா இருக்க போதுங்க. இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு அதோட ஸ்டிச்சிங் குவாலிட்டியா இருக்கு அப்படிங்கறத நாங்க காட்டிட்டு இருக்கோம். உங்களோட குர்த்தியை வந்து நீங்க சைடு அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்ல உங்களோட saree ஆகட்டும், உங்களோட தையல், உங்களோட பிளவுஸ் ஆகட்டும், எல்லாமே ஆல்டர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். எஸ், கண்டிப்பா ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இத வந்து யூஸ் பண்றதே ரொம்ப சிம்பிள். ஜெனரலா பெரிய பெரிய தையல் மிஷின் என்ன மெயின்டெனன்ஸ், ஆயிலிங், அது சர்வீஸ், இது அதுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாம அது பண்றதே ஒரு பெரிய ப்ராசஸா இருக்கும். என்கிட்டே பாத்தீங்கன்னா வீட்ல ஒரு பெரிய தையல் மிஷின் வச்சிருக்கேன். அது வந்து தைக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா அதை எடுத்து வச்சு தைச்சு மறுபடியும் அதை எடுத்து உள்ள வைக்கிறதுக்குள்ளே ஒரு லேசினஸ் வந்து அதை யூஸ் பண்றாம விட்டுட்டேன். இப்போ வந்து டேபிள் ஸ்டாண்ட் மாதிரி அதை வந்து பாக்ஸ்ல போட்டு அந்த பாக்ஸை டேபிள் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு மினியா இருந்துச்சுன்னா ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும். 60% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்ணலாம். எந்த ஒரு ரிப்பேர் ஒர்க் இல்லாட்டி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கா இருந்தா கூட ரொம்பவே ஈஸியா நீங்க பண்ணலாம். பெரிய பெரிய மிஷின் வச்சு அவதிப்படுறவங்களுக்கு நான் சொல்றேன், ப்ரொஃபஷனலா இருக்கீங்கன்னா இந்த மிஷின் சூப்பர். உங்க வீட்டுல நீங்க தச்சுக்கிறீங்க, சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனுக்கு தேவைப்படுதுன்னா மட்டும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. அண்ட் நான் உங்க காயத்ரி உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், 399க்கு ஷாப்பிங் பண்ண போறீங்க. ஒரு மினி தையல் மிஷின் உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரே டெய்லர் தான் இருக்காரு, உங்க வில்லேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே டெய்லர் தான் இருக்காங்கன்னா 10 பேர் கொண்டு போய் கொடுக்க முடியாது. இல்ல டெய்லர் நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட தான் டைம் இல்லைன்னா கூட சின்ன சின்ன ரிப்பேர் நாங்களே பாத்துக்கலாம் இல்லையா? கண்டிப்பா நமக்கே வீட்ல இருந்தபடி சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க், சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் இதெல்லாம் நம்மளே செஞ்சுக்க முடியும். ஒரு தடவை நீங்க ஒரு டெய்லர்கிட்ட போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எப்ப திருப்பி கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒவ்வொரு தடவையும் நம்ம டெய்லர் கிட்ட போயிட்டு என்னோட ட்ரெஸ் ரெடி ஆயிடுச்சா நம்மளால கேட்க முடியாது. பட் நம்ம வீட்ல இருந்தபடியே ரொம்பவே ஈஸியா உங்களால ஸ்டிச் பண்ண முடியும். நம்ம குழந்தைங்களோட ட்ரெஸ் ஆகட்டும், அவங்களோட யூனிஃபார்ம் ஆகட்டும், இல்ல உங்களோட பெட்ஷீட் வந்து லைட்டா கிழிஞ்சிருக்கு, இல்ல பெட்ஷீட் வந்து ஃபோல்ட் பண்ணி நீங்க வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா அதுவுமே ஈஸியா இருக்க போது. உங்களோட வீட்ல இருக்கிற ஸ்கிரீன் பாத்தீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா அதை ஃபோல்ட் பண்ணி அதை வந்து ஸ்டிச் பண்ணும் அப்படின்னா அதுக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்குமே இந்த ஒரு மினி தையல் மிஷின் இருந்துச்சுன்னா ரொம்பவே சுலபமாக போது. மெயின்டைன் பண்றதாகட்டும், இல்ல அதுக்கான ஸ்பேஸ் ஆகட்டும் ரொம்பவே கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய இடம் தேவைப்படுவதான அவசியம் இல்லை இல்லையா? கரெக்டா சொல்றீங்க ரஜுன். அது மட்டும் இல்லாம வீட்ல யாருக்காச்சும் நம்ம வந்து சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க் கத்து கொடுக்கணும், இல்ல வீட்ல குழந்தைங்க இருக்காங்க அவங்களோட ட்ரெஸ் மறுபடியும் வந்து தையல் விட்டு போகுது, யூனிஃபார்ம் தையல் விட்டு போகுதுன்னா நீங்க கண்டிப்பா தாராளமா இந்த ப்ராடக்ட்டை பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய தையல் மிஷின் வைக்க இடம் இல்லை, அதை யூஸ் பண்ணவும் தெரியாது, இதை மெயின்டெனன்ஸும் பண்ண முடியாதுன்னா இந்த ஒரு மினி தையல் மிஷின் உங்களுக்கு ஒரு ஸ்டேப்லர் அளவுக்கு தான் இருக்க போகுது. எங்கேயாச்சும் டிராவல் பண்றீங்கன்னா கேரி பண்றதுக்கு ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போற வச்சுக்கோங்களேன் ரஜுன், அங்க போய் தான் நம்மளுக்கு தெரியும் பிளவுஸ்ல இங்கே ஓட்டை இருக்கு, பாவாடையில அங்க ஓட்டை இருக்குன்னு. பட் இந்த மாதிரி ஒரு தையல் மிஷின் ரொம்ப பெர்ஃபெக்ட். பாக்குறவங்க சிரிக்கலாம், ஆனா பெண்களுக்குள்ள அந்த பிரச்சனை பெண்களுக்கு தான் தெரியும். எல்லா கல்யாணத்துலயுமே சேஃப்டி தான் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் தேடிட்டு இருக்கிற விஷயம் இல்லையா? கண்டிப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஏதாவது ஒரு பியூட்டிஷியனா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிரைடுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது சின்னதா பிளவுஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்ல ஏதாவது வேஷ்டி இல்ல எதுவா இருந்தாலும் ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு எந்த விதமான ஒர்க்குக்கா இருந்தாலுமே இது வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் நீங்க டிராவல் பண்றீங்க அந்த மாதிரி நேரத்துல வந்து உங்களோட சின்னதா ஏதாவது ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சு அந்த மாதிரி டைம்ல இது நீங்க எப்பவுமே உங்களோட பேக்ல வந்து கேரி பண்றதுல எந்தவித பிரச்சனையுமே இருக்க போது. இல்ல சின்ன சைஸ்ல இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிராவல் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. மெயின்டைன் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒரு 1 BHKல இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய தையல் மிஷின் வச்சீங்க அப்படின்னா ரொம்ப இடம் வந்து தேவைப்படும். பட் மார்க்கெட் போனா எவ்வளவு விலை காயத்ரி கொடுக்கணும்? மார்க்கெட்ல பாக்குறீங்க 739 ரூபாய். நம்ம கிட்ட இருக்கிற மஷின் மாதிரியே மஷின் ஒன்று கிடைக்க போகுது. நம்ம 60% டிஸ்கவுண்ட்ல வெறும் 399 ரூபாய்க்கு கிடைக்க போகுது. ஸோ யோசிங்க, 60% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்ண வரீங்க அப்படின்னா கால் பண்ணுங்க.
நம்ம வீட்ல எல்லாம் பெரிய பெரிய தையல் மிஷின் இருக்கும். அதை நகர்த்தறக்கும் சரி, அதை மூவ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம் ஒருத்தங்களா மூவ் பண்றதுக்கு. அதுல ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கூட சில டைம்ல ஜாம் ஆயிடும், இல்ல கால் வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நாப்தோல் தமிழ்ல உங்களுக்காகவே சூப்பரான மினி ஷிவிங் மிஷின் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மினி ஷிவிங் மிஷின்ல ஒரு த்ரெட்டிங் பின் இருக்க போகுது. இது ரொம்பவே ஹேண்டியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஈஸியாவும் நீங்க கிளாத்ல ஸ்டிச் பண்றதுக்கும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இதுக்கு பேட்டரி எதுவுமே தேவையில்லை அப்படிங்கறதுனால ஈஸியா நீங்க உங்க கையாலேயே ஸ்டிச் பண்ண போறீங்க. சிங்கிள் பிரஸ்ல நீங்க ஸ்டிச்சஸ் எல்லாம் கொடுக்கறதுனால ஈஸியா இருக்க போது. உங்களுடைய சாரி ஆகட்டும், இல்ல எந்தாவது பார்டர் ஸ்டிச் பண்ணணும்னாலும் சரி, ஆல்டர் பண்ணணும்னாலும் சரி, எந்த விதமான மெட்டீரியலா இருந்தாலும் இதுல பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் ஆக போகுது. லினன் மெட்டீரியலா இருக்கலாம், இல்ல காட்டன் மெட்டீரியலா இருக்கலாம், அதே மாதிரி உங்களுக்கு சில்க் மெட்டீரியலா இருக்கலாம். எல்லா மெட்டீரியலும் ஈஸியா உங்க குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ் கூட பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் பண்ண முடியும். சாரி ஆகட்டும், பேக்ஸ் ஆகட்டும், ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், எல்லாமே சைட்ல நீங்க ஸ்டிச்சஸ் அடிக்கணும்னா பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஸோ சீக்கிரமா கால் பண்ணி ஆர்டரையும் உடனடியா பிளேஸ் பண்ணுங்க. அவங்களோட ஸ்டைலிஸ்ட் 60% டிஸ்கவுண்ட்ல ஒரு அருமையான ப்ராடக்ட். இந்த மாதிரி பெரிய பெரிய மஷின்ஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்றீங்க, கஷ்டப்படுறீங்க, டைம் டேக்கிங், பிளேஸ் டேக்கிங், ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி போகுதுன்னா 60% டிஸ்கவுண்ட்ல 399ல ஷாப்பிங் பண்ற இந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும். இது வந்து பெருசா நீங்க வந்து ஒரு டிசைனிங் துணிலாம் தைக்கலாம் நாங்க சொல்லல. ரிப்பேர் ஒர்க், ஆல்ட்ரேஷன் ஒர்க், தையல் பிரிஞ்சு போச்சு, லைட்டா தையல் போடணும்னா இது பெர்ஃபெக்ட்டா. கண்டிப்பா நீங்க ஏதாவது லேஸ் வைக்கணும், உங்களோட பழைய சாரியில சும்மா ஒரு புதுசா ஏதாவது லேஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்னா அது கூட நீங்க வச்சுக்க முடியும். இந்த மாதிரி ஈஸியா எல்லாமே ஸ்டிச் பண்றது உங்களுக்கு வந்து இந்த ஒரு மினி தையல் மிஷின் இருந்துச்சுன்னா இனிமே சுலபமாக போகுதுங்க. இந்த மாதிரி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு ஈஸியா இருக்க போகுது. இப்போ காயத்ரி நமக்காக இப்போ இந்த ஷர்ட் வந்து லைட்டா ஸ்டிச் பண்ணி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு ஈஸியா இருக்கு அப்படிங்கறத காயத்ரி நமக்காக லைவாவே உங்களுக்காக காட்டிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ஈஸியா இருக்கு, அந்த ஸ்டிச்சிங் பாருங்களேன் எவ்வளவு பெர்ஃபெக்ட்டா இருக்கு அப்படிங்கறது. இந்த மாதிரி ஒரு துணி பேக் நீங்க வீட்ல வச்சிருக்கீங்க, லைட்டா கிழிஞ்சிருச்சு, ஒவ்வொரு தடவை துணி பேக் எல்லாம் வாங்க முடியாது, துணி பேக் வாங்கியே நம்ம நிறைய காசு செலவு பண்றோம். அந்த மாதிரி டைம்ல இந்த ஒரு மினி தையல் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா சைடா கிழிஞ்சிருக்கா அதை கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்ல அதோட பிடி வந்து போயிடுச்சா அந்த இடத்துல கொஞ்சம் சைடை வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுமா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ஈஸி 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 இல்ல காயத்ரி? கண்டிப்பா எங்க அம்மா கூட இததான் பண்ணுவாங்க. துணி பேக் ஒண்ணு வெளியே வாங்கணும்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குற பெரிய துணி பேக் 60 ரூபா கேக்குறாங்களா. 2 வாட்டி எங்க அம்மா வாங்கிட்டு வந்தாங்க, நல்லா இல்லைன்னு சொல்லி. நம்ம வீட்டுல உரம் இருக்கும் இல்லையா, தலைப்பாணி உரம் வேஸ்டா இருக்கும், பழசாயிட்டு இருக்கும், கலர் போயிருக்கும், அதுக்கெல்லாம் ஒரு ஹேண்டில் போட்டு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க எங்க அம்மா. சோ இந்த மாதிரி நீங்களும் இன்னோவேட்டிவா வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கான இந்த துணி பேக், இல்ல வீட்டுல ப்ரொவிஷன்ஸ் வரதுக்கான துணி பேக்லாம் ஈஸியா வீட்லயே வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து சின்ன சின்ன தையல், அதாவது பாக்கெட்ல லைட்டா தையல் பிரிஞ்சு போறது, குழந்தைங்களோட யூனிஃபார்ம்ல பிரிஞ்சு போறது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். 399க்கு நீங்க ஷாப்பிங் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இருந்து நிறைய பேர் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, விருதுநகர்ல இருந்து நிறைய பேர் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த மாவட்டத்துல இருக்கீங்க, உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா தாராளமா கால் பண்ணலாம். கண்டிப்பாங்க. உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்துல இருந்து நிறைய பதில்கள் நமக்காக வந்துட்டு இருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ராமநாதபுரம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்கிருந்துமே வந்து ஹெவியான ரெஸ்பான்ஸ் நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே கம்மியான விலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்னதா எல்லாமே உங்களால செய்ய முடியும். உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து ஹெவியான ரெஸ்பான்ஸ் நமக்காக கிடைச்சிட்டு இருக்கு. திண்டுக்கல் மட்டும் கிடையாதுங்க, நிறைய ஊர்ல இருந்து நிறைய ரெஸ்பான்ஸ் காத்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு தையல் மிஷின் நம்ம வீட்ல இருந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன ஆல்டர் ஒர்க் எல்லாம் ரொம்பவே சுலபமா செய்ய முடியும் அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு பெரிய ஒர்க் எல்லாம் பண்ண முடியாதுங்க. சின்னதா உங்களோட சுடிதாரோட வந்து ஷேப் பண்ணணும், இல்ல சைஸ் வந்து உங்களுக்கு மாத்தணும் அப்படின்னா அதுக்கும் பண்ண முடியும். மார்க்கெட்ல போனா இந்த மாதிரி மிஷினுக்கு எவ்வளவு கொடுக்கணும் காயத்ரி? இந்த மாதிரி மிஷின், இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் சூயிங் மிஷின் இல்லாட்டி மினி சூயிங் மிஷினோட விலை பாத்தீங்கன்னா 739 rupees நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கும். நாப்தோல் தமிழோட விலை பாத்தீங்கன்னா 60% டிஸ்கவுண்ட்ல கிடைக்க போகுது. சோ யோசிச்சு கால் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அதை எப்படி பயன்படுத்தணும் ரெஜூன் காட்டுறோம். கண்டிப்பாங்க, ரொம்பவே சிம்பிளா இருக்க போகுது. இந்த மாதிரி ஸ்டாப்லர் நீங்க வந்து எப்படி பண்றீங்களா அந்த மாதிரி பண்ணலாம். எந்த ஒரு ரிப்பேர் ஒர்க்குமே உங்களால வந்து 30 செகண்ட்ல உங்களால பண்ண முடியும். உங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ட்ரெஸ் இந்த மாதிரி ஆல்டர் பண்ணோம் அப்படின்னா அதுக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இந்த மாதிரி எந்த அளவுக்கு ஈஸியா இருக்கு, அந்த ஸ்டிச்சிங் பாக்குறீங்க பெர்ஃபெக்ட் ஸ்டிச்சிங்ல உங்களுக்காக கிடைச்சிட்டு இருக்கு. பெரிய பெரிய தையல் மிஷின் வச்சு நீங்க கஷ்டப்படாதீங்க, அதை வந்து ஒரு ஓரமா எடுத்து வைங்க. காரணம் அது பெரிய இடம் தேவை. அதை ஒரு ரிப்பேர் பண்ணும் அப்படின்னா 3000 4000 கொடுக்கணும். அதை மிதிச்சிங்க அப்படின்னா கை கால் வலி, முதுகு வலி. ஒரு தடவை தையல் மிஷின்ல ஏறி உட்கார்ந்து பாருங்களேன், அதுக்கப்புறம் நம்மளால வேலையே செய்ய முடியாது. காரணம் உடம்புல அவ்வளவு வலிக்கும். அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு சின்னது இருக்கு அப்படின்னா சின்ன சின்ன வேலையை உங்களால இதுல செய்ய முடியும். சின்னதா ஏதாவது ஆல்டர் பண்ணும், லைட்டா வந்து சாரி சைடு கிழிஞ்சிருக்கு, இல்ல உங்களோட பாவாடை கிழிஞ்சிருக்கு, அதை வந்து லைட்டா வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும், இல்ல சாரியோட பார்டர் வந்து லைட்டா கிழிஞ்சிருக்கு, இல்ல அந்த லேஸ் வந்து கொஞ்சம் லைட்டா பிஞ்சிருக்கு அப்படிங்கறதெல்லாம் உங்களால ஈஸியா பண்ண முடியும். அதுவும் பாத்தீங்கன்னா 60% டிஸ்கவுண்ட்ல 399 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நம்ம வீட்ல எல்லாம் பெரிய பெரிய தையல் மிஷின் இருக்கும். அதை நகர்த்தறக்கும் சரி, அதை மூவ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம் ஒருத்தங்களா மூவ் பண்றதுக்கு. அதுல ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கூட சில டைம்ல ஜாம் ஆயிடும், இல்ல கால் வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நாப்தோல் தமிழ்ல உங்களுக்காகவே சூப்பரான மினி ஷிவிங் மிஷின் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மினி ஷிவிங் மிஷின்ல ஒரு த்ரெட்டிங் பின் இருக்க போகுது. இது ரொம்பவே ஹேண்டியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஈஸியாவும் நீங்க கிளாத்ல ஸ்டிச் பண்றதுக்கும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இதுக்கு பேட்டரி எதுவுமே தேவையில்லை அப்படிங்கறதுனால ஈஸியா நீங்க உங்க கையாலேயே ஸ்டிச் பண்ண போறீங்க. சிங்கிள் பிரஸ்ல நீங்க ஸ்டிச்சஸ் எல்லாம் கொடுக்கறதுனால ஈஸியா இருக்க போது. உங்களுடைய சாரி ஆகட்டும், இல்ல எந்தாவது பார்டர் ஸ்டிச் பண்ணணும்னாலும் சரி, ஆல்டர் பண்ணணும்னாலும் சரி, எந்த விதமான மெட்டீரியலா இருந்தாலும் இதுல பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் ஆக போகுது. லினன் மெட்டீரியலா இருக்கலாம், இல்ல காட்டன் மெட்டீரியலா இருக்கலாம், அதே மாதிரி உங்களுக்கு சில்க் மெட்டீரியலா இருக்கலாம். எல்லா மெட்டீரியலும் ஈஸியா உங்க குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ் கூட பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் பண்ண முடியும். சாரி ஆகட்டும், பேக்ஸ் ஆகட்டும், ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், எல்லாமே சைட்ல நீங்க ஸ்டிச்சஸ் அடிக்கணும்னா பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஸோ சீக்கிரமா கால் பண்ணி ஆர்டரையும் உடனடியா பிளேஸ் பண்ணுங்க. சாதாரணமாக நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பெரிய தையல் மிஷினை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாற்றுறது எவ்வளோ கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவை அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ பெரிய இடம் தேவைங்க. பட் அதுக்கெல்லாம் என்ன ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே ஈஸியாக உங்களோட சுடிதார் ஆகட்டும், உங்களோட ட்ரெஸ் ஆகட்டும், எல்லாமே இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு சிம்பிளாக இந்த ஒரு ஸ்டாப்லர் வந்து நீங்கள் எப்படி ஸ்டாப்லர் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்பவே ஈஸியாக ஜஸ்ட் ப்ரெஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக உங்களால் எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் காட்டிகிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு ஈஸியா இருக்கு அப்படிங்கறத நீங்க இங்க பாத்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே ஈஸியா, அது மட்டும் இல்லாமல் பொறுமையா உங்களால வீட்ல இருந்தபடியே உங்களால பண்ண முடியல. காயத்ரி கரெக்டா சொல்றீங்க ரோஜன், ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும். இது வந்து only for alteration purpose, repair worksக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியும். நீங்க வந்து பெருசா தைச்சல அப்படின்னு நினைக்காதீங்க, அப்படிதான் கிடையாது. ஏதாவது ரிப்பேர் ஒர்க், ஆல்ட்ரேஷன் ஒர்க்னா தாராளமா இதுல நீங்க பண்ணிக்கலாம். கடைசி 13 நிமிஷம் இருக்கு ஷோ முடியறதுக்காக. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா கால் பண்ண நினைக்கிறவங்க கூட தாராளமா கால் பண்ணலாம். ப்ராடக்ட் கோட நோட் பண்ணிக்கோங்க, 9775 அப்படின்ற ப்ராடக்ட் கோட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா கால் பண்ணி ஆர்டர் பண்றவங்களுக்கும் இது ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும். 9775 தான் உங்களுக்கான கோட். கடைசி 13 நிமிஷம் தான் இருக்கு. 60% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்ண போறீங்க. இதோட எம்ஆர்பி 1000 ரூபாய். ஆனா உங்களுக்காக நாப்தோல் தமிழ்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஹஸ்பண்டோட டி-ஷர்ட்டோ இல்ல ஷர்ட்டோ வந்து தையல் பிரிஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து வச்சு மூட்டையா கட்டி வச்சு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு லேசி ஆகி அது அப்படியே வேஸ்ட் ஆயிரும். கொஞ்ச நாள் கழிச்சு அது ஃபிட்டே ஆகாது. ஆனா இந்த மாதிரிலாம் அவதிப்படாம இனிமே சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க் நீங்களே உங்க வீட்டுல பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஊசி நூல்லாம் வச்சு தைச்சிட்டு இருப்பாங்க. எங்க பாட்டிலாம் அப்படிதான். ஸ்கூலுக்கு போகும்போது ஏதாவது கிழிஞ்சிருக்குன்னு பாட்டி ஊர்ல இருந்து வந்திருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு தைச்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் எங்க அப்பாக்கும் பாத்தீங்கன்னா ஏதாவது கிழிஞ்சிருக்குன்னா பாட்டி டக்கு டக்குன்னு தைச்சு கொடுத்துருவாங்க. ஆனா அந்த மாதிரி நம்மளுக்கு இப்ப தைக்கிறதுக்கான பொறுமையும் கிடையாது. நிறைய பேருக்கு அப்படி கையில வந்து தைக்கிறதுக்கு தெரியவும் தெரியாது. ஆனா இந்த ஒரு தையல் மிஷின் ஸ்டேப்லர் பின் போட எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு ஸ்டேப்லர் பின் மாதிரி பின் பண்ணிக்கிட்டே போகும். கண்டிப்பா காயத்ரி. அது மட்டும் இல்லாம சாதாரணமா நம்ம வந்து ஊசி நூலை கோக்குறதுல வந்து அதுவே கோக்குறதே வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும். பட் இதுல வந்து ரொம்பவே ஈஸியா உங்களால வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்க முடியும். திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் கிடையாதுங்க, நிறைய மாவட்டத்துல இருந்து, இப்ப வெள்ளூர் மாவட்டத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்ல ஒரு இதுல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெள்ளூர் மாவட்டத்துல இருந்து நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வெள்ளூர் மாவட்டத்திலயும் உங்களுக்கு நல்ல வித பதில்கள், அதிக பதில்கள் வந்துகிட்டு இருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க, இந்த மாதிரி ஒரு மினி தையல் மிஷின் நம்ம வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போறது மட்டும் இல்லாமல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போது. சின்ன சின்ன வேலைக்கு நம்ம ஒவ்வொரு டெய்லரையும் ஒவ்வொரு தடவையும் போய் நிக்க வேண்டாம். நம்ம மார்க்கெட்ல நம்ம போனோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம காசு கொடுக்கணும் அப்படிங்கறத நாங்க சொல்ல போறோம். இங்க பாத்துட்டு இருக்கீங்க மார்க்கெட்ல இந்த மாதிரி சிமிலரான ப்ராடக்ட்டுக்கு 739 ரூபாய் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. பட் இங்க பாத்துட்டு இருக்கீங்க 399 ரூபாய்க்கு எம்ஆர்பி 1000 ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. 60% டிஸ்கவுண்ட்ல ஈஸியா இனிமே உங்களோட ஆல்டர் ஒர்க் எல்லாமே செய்ய போறீங்க. உங்க குழந்தைங்களோடதாகட்டும், ஹஸ்பண்டோடதாகட்டும், வீட்டு வேலையாகட்டும், எல்லாத்துலயும் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியா இருக்க போது. ரொம்பவே கம்மியான விலையும் எங்களுக்கு தோணுது இல்லையா காயத்ரி? கரெக்டா சொல்றீங்க ரஜூன். அது மட்டும் இல்லாம அதை பயன்படுத்துறது ரொம்ப ஈஸியா இருக்க போது. யார் வேணாலும் பயன்படுத்தலாம். அண்ட் ஈஸி டு யூஸ் மட்டும் இல்ல, சேஃப் டு யூஸ். இப்போ தையல் மிஷின்லாம் குழந்தைங்க பக்கத்துல சுத்திட்டு இருக்காங்கன்னா தையல் மிஷினை வந்து குழந்தைங்கள இருந்து தூரமா வைப்போம். ஏன்னா டக்குன்னு கை வச்சுட்டு டக்குன்னு ஏதாவது ரோல் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு வந்து கண்டிப்பா வந்து கையில அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய தையல் மிஷின் ஸ்பேஸ் எடுக்கும், டைம் எடுக்கும். அதை யூஸ் பண்ண இடுப்பு வலி, நிறைய பெண்களுக்கு ஆர்ம்ஸ்ல எல்லாம் பெயின் வந்திருக்கு. அதெல்லாம் ப்ரொஃபஷனல்ஸ் யூஸ் பண்ணா ஓகே. நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஒரு மினி தையல் மிஷின் உங்களுக்கு சின்ன ரிப்பேர் ஒர்க் பண்ணணும், இல்லை ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணும்னா இது கரெக்டா இருக்கும். கடைசியா 11 நிமிஷம் தான் இருக்கு. சிவகங்கையில இருந்து நிறைய பேர் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திண்டுக்கல்ல இருந்து நிறைய பேர் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு வேணும்னா கால் பண்ணலாம். திருவள்ளூர்ல இருந்து நிறைய பேர் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 60% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்றீங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. 399 ரூபான்றது ரொம்ப சின்ன விலை. ஒரு வாட்டி நீங்க ஒரு ஆல்ட்ரேஷன் கொண்டு போய் கொடுத்தாலே 200 ரூபா 300 ரூபான்னு செலவு பண்ணிடுவீங்க. ஆனா இது லைஃப் டைம் உங்களுக்கு ஆல்ட்ரேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது இல்லையா? கண்டிப்பாங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா
நல்ல பதில்கள் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில இருந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்தும் ஹெவியான ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இனிமே உங்க வீட்டுல உங்களோட சின்னதா ஏதாவது ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சு இல்ல ஏதாவது ஆல்டர் பண்ணணும், உங்களோட பெட்ஷீட் ஆகட்டும், தலகாணி வந்து உங்களுக்கு கவர் வந்து உங்களுக்கு வந்து ஆல்டர் பண்ணணும், இல்ல அதை கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணி அடிக்கணும், எக்ஸஸா இருக்கு, உங்களோட நைட்டியே வந்து எக்ஸஸா இருக்கு, ரொம்ப நீளமா இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணி அடிக்கணும்னா இதுக்கு நீங்க டெய்லர் கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பா 60-70 வாங்குவா. இந்த மாதிரி ஒரு 5 தடவை போயிட்டீங்கன்னாவே வந்து கண்டிப்பா வந்து 300-400க்கு மேல ஆயிடும். பட் இங்க பாக்குறீங்க ஒரு 399 ரூபாய் கொடுத்து இதை ஒரு தடவை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த டைம் வந்தாலும் உங்களால யூஸ் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் ஃபியூச்சர்ல கூட வாங்கி வைக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் இருக்க போறது இல்லை. காரணம் இது அழுகி போயிடும், அந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இதை நீங்க வாங்கி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்ப தேவைப்படுதோ அந்த நேரத்துல கண்டிப்பா உதவும். அது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு விஷயம் தேவைப்படுற நேரத்துல நீங்க மார்க்கெட்ல போய் வாங்குனீங்க கண்டிப்பா அது 1000-2000 வரும். பட் இங்க பாத்தீங்க அப்படின்னா 60% டிஸ்கவுண்ட்ல இருக்கும் போதே வாங்கி வச்சுக்கிறது புத்திசாலித்தனம் இல்லையா? கண்டிப்பா கரெக்டா சொல்றீங்க. அதே மாதிரி தையலை பிரிக்கிறது தையல் போடுறது வந்து பெண்களுக்கு ஒரு காமனான வேலையாச்சு. ஏன்னா டக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம வெயிட் ரெடியூஸ் ஆயிருப்போம், டக்குன்னு பாத்தீங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். தையலை பிரிக்கிறது ரொம்ப ஈஸியான. தையல் போடுறதுனா நம்ம டெய்லர் கிட்ட தான் போவோம். ஒரு டெய்லர் கிட்ட போயிட்டு வரதுனா ஒன்னு ஃபர்ஸ்ட் ஆட்டோ செலவு, அடுத்தது அங்க போய் அவனை வந்து கெஞ்சுறது, அதுக்கப்புறம் அவர் வந்து 2 நாள் கழிச்சு வாங்க 4 நாள் கழிச்சு வாங்கினா இல்ல நான் இன்னைக்கு மட்டுமே கொடுத்துருங்க, இன்னைக்கு சாயந்தரமே கொடுத்துருங்க, நாளைக்கு போட்டு போகணும் அப்படி இப்படின்னு கதையை சொல்றது. அதையும் தாண்டி அவன் டிலே பண்ணி கையில கொடுக்கறதுக்குள்ள நம்மளுக்கு போதும் அதுக்கும் 200-200 ரூபாய் 300 ரூபாய் செலவு பண்ணிட்டு அந்த ட்ரெஸ்ஸை விட அதிக காசு அதோட ரிப்பேர்லயே செலவாயிடும். கண்டிப்பா காயத்ரி, அது நமக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ஏண்டா கொடுத்தோம் அப்படின்ற நிலைமைக்கு ஆயிடும். நமக்கு தேவைப்படுற நேரத்துல கிடைக்கணும் அப்படின்னா இதை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. நம்ம வீட்ல எல்லாம் பெரிய பெரிய தையல் மிஷின் இருக்கும். அதை நகர்த்தறக்கும் சரி, அதை மூவ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம் ஒருத்தங்களா மூவ் பண்றதுக்கு. அதுல ஸ்டிச் பண்ணும் அப்படின்னா கூட சில டைம்ல ஜாம் ஆயிடும், இல்ல கால் வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நாப்தோல் தமிழ்ல உங்களுக்காகவே சூப்பரான மினி ஷிவிங் மிஷின் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மினி ஷிவிங் மிஷின்ல ஒரு த்ரெட்டிங் பின் இருக்க போது. இது ரொம்பவே ஹேண்டியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஈஸியாவும் நீங்க கிளாத்ல ஸ்டிச் பண்றதுக்கும் பெர்ஃபெக்டா இருக்க போது. இதுக்கு பேட்டரி எதுவுமே தேவையில்லை அப்படிங்கறதுனால ஈஸியா நீங்க உங்க கையாலேயே ஸ்டிச் பண்ண போறீங்க. சிங்கிள் பிரஸ்ல நீங்க ஸ்டிச்சஸ் எல்லாம் கொடுக்கறதுனால ஈஸியா இருக்க போது. உங்களுடைய சாரி ஆகட்டும், இல்ல எந்தாவது பார்டர் ஸ்டிச் பண்ணணும்னாலும் சரி, ஆல்டர் பண்ணணும்னாலும் சரி, எந்த விதமான மெட்டீரியலா இருந்தாலும் இதுல பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் ஆக போகுது. லினன் மெட்டீரியலா இருக்கலாம், இல்ல காட்டன் மெட்டீரியலா இருக்கலாம், அதே மாதிரி உங்களுக்கு சில்க் மெட்டீரியலா இருக்கலாம். எல்லா மெட்டீரியலையும் ஈஸியா உங்க குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ் கூட பெர்ஃபெக்ட்டா ஸ்டிச் பண்ண முடியும். சாரி ஆகட்டும், பேக்ஸ் ஆகட்டும், ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், எல்லாமே சைட்ல நீங்க ஸ்டிச்சஸ் அடிக்கணும்னா பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஸோ சீக்கிரமா கால் பண்ணி ஆர்டரையும் உடனடியாக பிளேஸ் பண்ணுங்க. ஹியூஜ் டிஸ்கவுண்ட் 60% டிஸ்கவுண்ட்ல ஒரு மினி தையல் மிஷின், மினி சூயிங் மிஷின் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டாம். இந்த பெரிய பெரிய மிஷின் இருந்தா நல்லா தாங்க இருக்கும். ஆனா அதை வச்சுக்கிறதுனால மெயின்டைன் பண்றது, அதை நவுத்துறது, அதை யூஸ் பண்றது எல்லாமே ஒரு தலைவலியான வேலை. ஆனா நம்ம ப்ராடக்ட் எந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்குன்னு பாக்குறீங்க. கையில என்ன ரெஜுன் என்ன பண்றீங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு அந்த ஸ்டிச்சிங் வருது அப்படின்னு பாத்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் நீங்க ஸ்டாப்லரை பிரஸ் பண்றத மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு இது வந்து ப்ராப்பரா அந்த ஸ்டிச்சா இருக்கு அப்படிங்கறத நாங்க காட்டிட்டு இருக்கோம். இங்க பாக்கும்போதே தெரியும் அந்த ஒரு ஸ்டிச்சிங்கோட குவாலிட்டி. நீங்க பாத்துருக்கீங்க சிம்பிளா வந்து உங்களால யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்க வேணாலும் கேரி பண்ணலாம் இல்லையா கைஸ்? கேரி பண்றதுதான் இதுல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா ஜெனரலி பெண்கள் எங்கேயாச்சும் கேரி பண்ணி எங்கேயாச்சும் போவோம் இல்லையா, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறோம் இல்ல எங்கேயாச்சும் டிராவலுக்கே போறோம் வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறோம்னா அங்க போய் தான் ஞாபகம் வரும் இந்த ட்ரெஸ்ல இங்க தையல் பிரிஞ்சிருக்கு, அந்த பேண்ட்ல இங்க கிழிஞ்சிருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், எதுக்கோ ஒரு அதுக்கு 4 சேஃப்டி பின் வேற சேஃபா எடுத்துட்டு போவோம். அது பேரே பாரு சேஃப்டி பின், சேஃபா இருக்கிறதுக்காக. சோ அந்த சேஃப்டி பின்னை போட்டு வந்து மேட்ச் பண்ணிட்டு போயிடுவோம். பட் இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா சேஃப்டி பின் இருந்தா கூட சேஃப்டிக்கு இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதா இருக்கும், எங்கேயாச்சும் தையல் பிரிஞ்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு பாத்ரூம்லயே உட்காந்து தையல் போட்டுடலாம். இது வந்து பெரிய மஷின் மாதிரி இருக்க போறதுல, ஓவர் வெயிட்டா இருக்க போறதுல, இதை யூஸ் பண்ண நீங்க கிளாஸஸ்க்கு போக வேண்டாம். ஈஸியா வாங்குங்க, 4 தையல் போடுங்க, பிரிஞ்ச இடத்துல பெர்ஃபெக்ட்டா இருக்கும். அதுவும் மீறி நம்ம எடுத்துட்டு போற ட்ரெஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்கும்னு எடுத்துட்டு போனா குழந்தைங்க ட்ரெஸ் கிழிஞ்சிருக்கும், இல்ல ஹஸ்பண்ட் ட்ரெஸ் கிழிஞ்சிருக்கும். நம்ம ட்ரெஸ் கிழிஞ்சா நம்ம சேஃப்டி பின் போட்டு மேட்ச் பண்ணுவோம். ஆனா அவங்க 2 பேருக்கு கிழிஞ்சிட்டு வச்சுக்கோங்க, ஃபுல்லா திட்டுவாங்க. கண்டிப்பா கைத்ரி. அது மட்டும் இல்லாம கைத்ரி, நம்ம சாதாரணமா பின் யூஸ் பண்ணா எப்படா அது வந்து கழண்டுடும், எப்ப குத்திடும், எங்கேயாவது குத்திக்கிடுமா அப்படின்ற ஒரு பயத்திலே இருக்கும். பின் இருக்கா இல்ல அது கழண்டுருச்சா இல்ல அது குத்திடுமா ஏதாவது ஆயிடுமான்ற ஒரு பயத்திலே வந்து அந்த ஒரு ஈவினிங் வந்து கண்டிப்பா அந்த ஒரு பின்னூசிலேயே போயிடும், நமக்கு அந்த ஒரு சேஃப்டி பின்லேயே போயிடும். பட் இந்த மாதிரி ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு ஈஸியா இருக்க போது. சாதாரணமா இந்த மாதிரி பெரிய தையல் மிஷினா அங்க இங்க நகர்த்தி அதுக்குன்னு இவ்வளோ இடம் தேவையா அவசியமே இல்லைங்க. அதுக்கான ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனா தான் இங்க நீங்க பாத்துருக்கீங்க. காயத்ரி நமக்காக ஸ்டிச் பண்ணி காட்டிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு லைவா உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம், ஈஸியா இருக்கு அப்படிங்கறதாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆல்டர் ஒர்க் பண்றது இது ரொம்பவே சுலபமா இருக்க போது. ஆரம்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. நம்ம ஸ்டுடியோல தான் இதெல்லாம் உங்களுக்கு வந்து காட்டிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு ஈஸியா ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கறத காட்டுறோம். இந்த மாதிரியான துணி பேக் ஆகட்டும், எந்த ஒரு ஃபேப்ரிக்குமே வந்து ஈஸியா உங்களால ஸ்டிச் பண்ண முடியும் இல்லையா? கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டைலிஸ்ட்ல என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ட்ரெஸ் ஏதாவது வந்து இந்த ராம் ஷோல எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெஸ் ஏதாவது வந்து லூஸா இருக்கலாம், லாஸ்ட் மினிட்ல
ஸ்டேப்லர் பின் போட்டு அமைச்சிருவாங்க. அந்த ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஸ்டேப்லர் பின்ல ஒரு தையல் மிஷின் எடுத்துட்டு வந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஸ்டேப்லர் பின் யூஸ் பண்ற அளவுக்கு ஈஸியா இருந்துச்சுன்னா எவ்வளவு பெர்ஃபெக்ட்டா இருக்கும்னு. சின்ன வயசுல பொம்மை ட்ரெஸ் எல்லாம் கூட நான் தைச்ச உடனே கட்டிங் எங்க அம்மா பண்ணி குத்துருவாங்க. அதுக்கு வந்து ஸ்டேப்லர் பின் அடிச்சிட்டு ட்ரெஸ் போட்டு விடுவேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஊசி நூலெல்லாம் சும்மா மேலோட்டமா தைச்சு போடும். அந்த ஊசி நூல் ப்ராசஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா டைம் டேக்கிங். அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே அது வந்து ஒழுங்கா வருமா, தையல் பிரியறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தையல் பிரியாது. லாஸ்ட்ல ஒரு லாக் இருக்கு, அந்த லாக்கை மட்டும் போட்டீங்கன்னா தையல் பிரியாது. 5 நிமிஷம் இருக்க ஷோ முடியறதுக்காக நானும் ரஜன் ஒரே ஒரு விஷயம் சொல்றோம். 9775 ஐ ரிப்பீட் 9775 உங்க ப்ராடக்ட் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஒரு வேளை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது பாத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா அது வந்து ப்ராடக்ட் கோட் சொல்லி கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் கழிச்சு ஆர்டர் பண்றீங்க, நாளைக்கு பண்றீங்க, ஹஸ்பண்ட கேட்டு பண்றீங்க, அக்காவை கேட்டு பண்றீங்க, நோ ப்ராப்ளம். நாப்பல் தமிழ்ல எப்ப வேணாலும் மிட் நைட்ல கூட நீங்க கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கு வேணும்னு தோணுது, உங்களுக்கு இந்த விலை வந்து ஓகேவா தெரியுது, உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு இது வந்து ஏதாவது வகையில உதவும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா ஆர்டர் பண்ணலாங்க. யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ண போறதில்ல. இதை வாங்கி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு உதவும் அப்படின்னு தான் நாங்க நம்புறோம். இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஆரம்பத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணீங்க அப்படின்னா இது ரெகுலரா யூஸ் பண்ணி பார்க்கும்போது எந்த விஷயமா இருந்தாலுமே பழக தான் நமக்கு வந்து அதோட பெர்ஃபெக்ஷன் நமக்கு வரும். எடுத்து வைக்கிறதுக்கு யாருக்குமே வந்து பெர்ஃபெக்ட்டா வர போறது இல்ல. நீங்க வந்து இதுல வந்து டெக்னிக்கலா வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஐடியாஸ் எல்லாம் தெரியும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்ட்டா வரும். இல்ல நீங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் நீங்க அதை கொஞ்சம் ரெகுலரா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுல வந்து பெர்ஃபெக்ட்டா உங்களால ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். சின்ன சின்ன ஆல்டர் ஒர்க் எல்லாம் நம்ம ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்றதை விட ஈஸியா பண்ணலாம். மார்க்கெட்ல நம்ம போனோம் அப்படின்னா இந்த மாதிரி சிமிலரா இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னா 739 ரூபாய். இதே மாதிரி இருக்கிற இது மாதிரி சிமிலரா இருக்கிற ஒரு தையல் மிஷின் தான் பார்த்துருக்கீங்க, மினி தையல் மிஷின். பட் நாப்தோல் தமிழ்ல இங்க பார்த்துட்டு இருக்கீங்க. MRP 1000 கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் 399 ரூபாய்க்கு 60% டிஸ்கவுண்ட்ல கிடைச்சிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இது வேணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களா, யாருக்காவது வாங்கி கொடுக்கணும், அம்மாக்கா இருக்கலாம், தங்கச்சிக்கா இருக்கலாம், அக்காவுக்கு நீங்க வாங்கி கொடுக்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தாராளமா கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்ல ஒருவேளை நீங்க மார்க்கெட்ல விசாரிச்சுட்டு தான் நான் வாங்குவேன் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியற கோட் 9775 கோடை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த நேரத்துல கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம் இல்லையா? எஸ், கண்டிப்பா. இந்த மாதிரி தான் பெரிய பெரிய தையல் மிஷின்லாம் வச்சு கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்காங்க. யூஸ் பண்ண தெரியாம அது இங்க அங்க வைக்க முடியாம. இப்போ இருக்கிற வீட்லாம் பாத்தீங்கன்னா 2 BHK, பேருக்கு தான் 2 BHK. அதுல பாத்தீங்கன்னா ஒரே ரூம்லயே வீடை கட்டி முடிச்சிடறாங்க. அந்த ஒரு ஸ்பேசிங்ல பாத்தீங்கன்னா ஒரு வார்ட்ரோப்பை வைப்போம், டிவியை வைப்போம், சைட் ஸ்டாண்டை வைப்போம், பார்த்தாததுக்கு குழந்தைங்களோட பேக் வைக்க ஒரு சைட் ஸ்டாண்டு வைப்போம், நம்மளோட திங்ஸ் வைக்கிறதுக்கே ஒரு ஸ்டாண்டு, இதெல்லாம் வச்சு நம்ம உட்காரதுக்கே இடம் இருக்குமான்னு யோசிக்கும் போது இவ்வளவு பெரிய தையல் மிஷினை கொண்டு வந்து எங்க வைக்கிறது? எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பால்கனி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அதை வந்து வச்சு அது மேல டேபிளா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுல இன்னொரு பெரிய விஷயம் பாத்தீங்கன்னா மாசம் மாசம் அதை டஸ்டிங் பண்ணணும். அது வேற ஒரு பெரிய தலைவலி. ஆனா கடைசியா 2 நிமிஷம் தான் இருக்கு. 399 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த ஒரு ப்ராடக்ட் டஸ்டிங் தேவையில்ல, ஸ்பேஸ் தேவையில்ல, டைம் சேவ் தேவையில்ல, ஈஸியா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். திருச்சியில இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க அந்த மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா தாராளமா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஏன் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட யூனிஃபார்ம் வந்து தையல் பிரிஞ்சு போகுது, அதுக்காக ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்துட்டு சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க்குக்கு வெளியே போக முடியாது, எங்க ஊர்ல ஒரு டெய்லர் தான் இருக்காருன்னு அவங்க ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, டெய்லர் கிட்ட போய் லைன்ல நிக்க விரும்பலன்றாங்க, அவங்க ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து ஹெவி ரெஸ்பான்ஸ். கண்டிப்பாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து நல்ல ஒரு ஹெவியான ரெஸ்பான்ஸ் நமக்காக கிடைச்சிட்டு இருக்கு. காரணம் இதுதாங்க, நமக்கு பெரிய ஒரு தையல் மிஷினை வாங்கி வச்சு அது கூட போராடுறதை விட இந்த மாதிரி சின்ன தையல் மிஷின் இருந்துச்சுன்னா நமக்கு நேரத்தையும் நம்மளால மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம ஈஸியா வேலையை முடிச்சிடலாம். உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, அவங்க இருக்கிற நேரத்துல நம்மளால தையல் மிஷின்ல ஏறி உட்கார முடியாது. காரணம் என்னன்னா அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சண்டை போடுவாங்க. அந்த டைம்ல தையல் மிஷின்ல நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் என்ன நடக்குதுன்னே தெரியாது. பட் அந்த டைம்ல குழந்தைங்க படிக்கிற நேரத்துல அந்த நேரத்துல கூட உட்காந்துட்டு ஹால்லே ஆகட்டும், பெட்ரூம்ல, லான்ல, எங்க வேணா இருந்து கூட நம்ம இதை தைக்கலாம் இல்லையா? கண்டிப்பா ஈஸியா தச்சுக்கலாம் ரஜன். அது மட்டும் இல்லாம கடைசியா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. 399க்கு ஷாப்பிங் பண்றீங்க, 1000 ரூபாய் கொடுக்காம வெறும் 60% டிஸ்கவுண்ட்ல 399 ரூபாய்க்கு ஷாப்பிங்கான ஒரு அரிய வாய்ப்பு. பெரிய தையல் மிஷின் ஸ்பேஸ் நிறைய எடுக்கும், காசு நிறைய போகும், அதுல தைக்கிறதே ஒரு பெரிய கிளாஸ்க்கே போயிட்டு வரணும். ஆனா நம்ம தையல் மிஷின் பாத்தீங்கன்னா ஸ்டேப்லர் பின் யூஸ் பண்ற அளவுக்கு சுலுவா இருக்க போகுது. சின்ன குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அதுவும் பாத்தீங்கன்னா நியூ பேபிஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க ட்ரெஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து தையல் பிரிஞ்சுக்கிட்டே போவோம், அதெல்லாம் கூட நீங்க ஈஸியா தைச்சிக்கலாம். அந்த குழந்தைங்களோட ட்ரெஸ் மட்டும் இல்ல, யூனிஃபார்ம் போடுற குழந்தைங்க, ஹஸ்பண்டோட ஷர்ட்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்கும். 60% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, டக்குனு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்குது. 60% டிஸ்கவுண்ட்ல ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. என்னதான் அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த ஒரு மினி தையல் மெஷின் பிடிச்ச
பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கேட்டு ஆர்டர் பண்ணுனா 9775 ப்ராடக்ட் கோட எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஈஸியா இருக்க போகுது. கண்டிப்பாங்க. உங்களுக்கு வேணும்னு தோணுது உங்க வீட்ல உங்க குழந்தைங்களோட பட்டுப்பாவாடையோட இந்த மாதிரி பார்டர்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணோம், அதுல ஏதாவது லேஸ் ஒர்க் வைக்கணும், இல்ல ஏதாவது டிசைன் வச்சு நீங்க ஸ்டிச் பண்ணணும், அந்த மாதிரி எதுவா இருந்தாலுமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. அது இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா திருச்சிராப்பள்ளியில இருந்து ஹெவியான ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டு இருக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருந்து ஹெவியான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி மட்டும் கிடையாதுங்க, நிறைய மாவட்டத்துல இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. காரணம் அவங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது எந்த அளவுக்கு ஈஸியா இருக்க போது, அவங்களோட நேரத்தை மிச்சம் பண்ண போது, அவங்களோட வேலையை மிச்சம் பண்ண போது. சாதாரணமா தையல் மிஷின் எடுத்து அது ஒவ்வொரு தடவை ரிப்பேர் கொடுத்து எதுக்குங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? இந்த மாதிரி சின்னதா இருக்கு அப்படின்னா அழகா ஸ்மார்ட் ஒர்க் பண்றது ரொம்ப நல்லது இல்லையா காயத்ரி? எஸ், ஷோ முடிய போகுது. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9775 என்ற ப்ராடக்ட் கோட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேலத்துல வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 60% டிஸ்கவுண்ட் மறந்துடாதீங்க. மினி தையல் மிஷின் தான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். 399 ரூபாய். வாட்சிங் அப் தோல் தமிழ்.